வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க கோழி குஞ்சுகளை நம்ம எப்படி பராமரிக்கணும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் தாக்கத்துலேருந்து எப்படி நம்ம குஞ்சுகளை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பதிவில் பார்த்திங்கன்னா, இந்த கோழிகள் பார்த்திங்கன்னா நிறையா இந்த கோழி குஞ்சுகள் நிறைய இழப்பு இருக்குது. நிறையான்னு சொல்ல முடியாது, குறைந்த அளவு இழப்பு இருக்குது. நார்மலாக பார்த்திங்கன்னா காய்ச்சல் மாதிரி அப்படியே கோழி குஞ்சுகள் என்ன பண்ணுதுன்னா அப்படியே ஒரு மாதிரி குன்னிக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா தீவனங்கள் எதுவும் எடுக்காமல் அப்படியே நாளடைவில் இறந்துடுது. இந்த மாதிரி 3 குஞ்சுகள் அவுட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த கோழிகளை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு இழப்புமே இல்லை. நீட்டாக பார்த்திங்கன்னா நம்ம வைக்கிற தீவனத்துங்களை சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த கோழி குஞ்சுகளையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய்ச்சல் வந்தால் நமக்கு எப்படி இருக்கும், ஒரு மாதிரி குன்னுன மாதிரி இருப்போம் பார்த்திங்களா, அது மாதிரி கொஞ்சம் இருக்குது. ஆனால் திரும்ப பார்த்திங்கன்னா ரெக்கவர் ஆகிடுது, நல்லா இருக்குது. ஆனால் இந்த கோழியில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி காய்ச்சல் மாதிரி வந்தோடனே பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுகள் தீவனம் எடுக்காமல் இருக்குது, அப்படியே பார்த்திங்கன்னா இறந்துடுது. இதை நமக்கு தவிர்க்கிறதுக்கு பார்த்திங்கன்னா காலை நேரங்களில் பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுகளுக்கு பார்த்திங்கன்னா தவிடு இருக்குது பார்த்திங்களா, தவிடில் நம்ம டெட்ராசைக்ளின் மருந்தை மிக்ஸ் பண்ணி வச்சிடுறோம். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக கோழிகள் அதை எடுத்துக்குதுங்க. கோழிகளாக இருக்கட்டும், குஞ்சுகளாக இருக்கட்டும், மருந்து கலந்த தீவனத்தை ஈஸியாக அதை எடுத்துக்கிறதுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் கோழி குஞ்சுகளுக்கு பண்ணணும். அதுவே வளர்ந்த கோழிகள் இருக்குது பார்த்திங்களா, நம்மக்கிட்ட இருக்க பெரிய கோழிகள், அந்த கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா எப்படி மருந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா, நம்ம தீவனம் வைக்கிறோம் பார்த்திங்களா, நார்மலாக நம்ம தீவனம் வைப்போம், எல்லோரும் தீவனத்தில் மிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில கோழிகள் பார்த்திங்கன்னா அந்த தீவனத்தை மிக்ஸ் பண்ணும்போது அது கலர் வித்தியாசமாக தெரியும். அப்படின்னும்போது அதை சாப்பிடாது. எங்கள் கோழிகள்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் அப்படி தான் தீவனங்கள் எடுக்காமல் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு முறையை கையாளும் போது ஈஸியாக எங்களுக்கு கொஞ்சம் சக்ஸஸ் இருந்தது, ரிசல்ட்டும் இருந்தது. நம்ம இந்த மாதிரி பார்த்திங்கன்னா காலை நேரங்களில் கோழிகளை இறக்கி விட்டோடனே பார்த்திங்கன்னா அது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்கன்னா தீவனங்களை தான் எடுக்கிறதுக்கு வரும். ஏன்னா வயிறு கொஞ்சம் எம்டியாக இருக்கும், இறப்பை. அப்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அரிசி, மக்காச்சோளம், கோதுமை இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி தரையில் நம்ம செப்பரேட்டாக கொஞ்சம் ஒரு 4 பக்கம் 5 பக்கம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்டோம்னா அது ஈஸியாக நம்ம எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம 4 பக்கம் தூவி விட்ட உடனே சென்டரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் நம்ம டெட்ராசைக்ளின் மருந்தை மிக்ஸ் பண்ணி வச்ச தண்ணியை சென்டரில் வச்சிடணும். அப்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கோழிகள் அதை எடுத்துக்கிறோம். ஒரு 4 வாய் பொதுவாக பார்த்திங்கன்னா கோழிகள் 4 வாய் தீவனம் சாப்பிட்டுட்டு ஒரு 2 வாய் தண்ணி குடிக்கும். அப்போது பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற மருந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கோழிகளுக்கு போய் சேர்ந்துடும். நீங்களே பார்க்கலாம் இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா கோழிகள் பார்த்திங்கன்னா ஒரு 4 வாய் இறையை எடுத்துகிட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கும். அதோ பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்குது. நீங்கள் இந்த பதிவில் கூட பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு 3 ட்ராப்பு குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 4 வாய் தீவனம் அடிக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ட்ராப் மருந்து குடிக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குறது ஈஸியாக போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம இந்த மாதிரி மருந்து கொடுத்ததுக்கப்புறம் என்ன பார்த்திங்கன்னா அந்த மருந்து கொடுத்த தண்ணியை எடுத்து கொஞ்சம் நிழலான இடத்துல வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நிழலான இடத்துல வைக்கிறனால பார்த்திங்கன்னா நம்ம மருந்து காலையில் நம்ம வச்சுருப்போம், அது வெயில் பார்த்திங்கன்னா வெயில் வர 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 பார்த்திங்கன்னா அந்த மருந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிரும். பிளாக் கலர் மாதிரி ஒரு காப்பி கலந்தால் எப்படி இருக்கும் நமக்கு, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிரும். நம்ம ஊற்றும்போது நல்லா மஞ்சள் நிறத்தில் இருக்கும், வெயில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். இதை நம்ம கட்டாயம் கவனிக்கணும். அதுவே நிழலான இடத்துல வைக்கும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இளம் குஞ்சுகளுக்கு தவிடுலையும் வளர்ந்த கோழிகளுக்கு தண்ணியிலையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.